ஸ்டேல்மேட்னா என்னன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஸ்டேல்மேட்னா குயினித்து இந்த ஸ்கேல் வச்சுட்டிங்களா ஸ்டேல்மேட். ஏன்னா கிங் எங்கேயும் மூவ் பண்ண கூடாது. இங்கே வந்தாலும் செக்கு, இங்கே வந்தாலும் செக்கு, கிம்பு தைக்கம் வரக்கூடாது. அதுக்கு ஸ்டேல்மேட்டு. இப்போ உங்களுக்கு கேம் எப்படி விளையாடணும்னு சொல்லி கொடுக்க போகிறேன். எப்பயுமே உங்கள் கேம் எடுத்துக்கிட்டால் ஒயிட் தான் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு F3 E5 G4. இப்போ குயின் H4 செக் அண்ட் மேட்டு. இது பேர் தான் ஃபூலிஷ் மேட் சொல்லுவாங்க. செக்கு கிங் எங்கேயும் மூவ் பண்ண முடியாது. இது பேர் தான் மேட்டு. மேட் இதில் யார் வின்னுனா பிளாக் வின்னு. பிளாக் வின்னுனா 0ன்னு சொல்லுவாங்க. ஒயிட் வின்னுனா 1-0ன்னு சொல்லுவாங்க. இப்போ சின்ன ஒரு ஷார்ட் கேம் சொல்லி கொடுக்க போகிறேன். E4 ஃபஸ்ட்டு ஒயிட் ஆடியாச்சு. இப்போ E5 C3 D6 D4. இப்போ பிஷப் D7 பிஷப் C4 F6. இப்போ பான் அட்டாக். இப்போ குயின் B3ன்னு இருக்கிறோம். குயின் B3 இருக்கிறாங்கன்னா இப்போ F7 பான் அட்டாக்கு. அதனால் குயின் E7 சப்போர்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ குயின் இன்ட்டு B7. இப்போ ரூக் அட்டாக்கில் இருக்கு. இப்போ என்ன பண்ண ரூக் அட்டாக் பண்ணோம், ரூக்கை காப்பாற்றணும். பிஷப் C6 வச்சாச்சு. இப்போ குயின் இன்ட்டு ரூக்குனா பிஷப் டு குயின் அடிச்சுடுவாங்க. இப்போ குயின் C8 செக். இது இப்போ தான் செக்கு. இப்போ செக்கு மறைக்கணும். குயின் D8. இப்போ ஒரு நல்ல மூவ் இருக்கு. இப்போ பிஷப் இன்ட்டு F7 செக். இப்போ கிங் இன்ட்டு பிஷப் நடிச்சிட்டிங்கன்னா குயின் போயிடும். இப்போ அதனால் கிங் E7. இப்போ மேட்டு ஒன்று வச்சா மேட்டு. இப்போ குயின் E6 செகண்ட் மேட்டு. ஏன்னா இங்கே கிங் இங்கே வந்து குயினுக்கு எது சப்போர்ட் இருக்குன்னா பிஷப் சப்போர்ட் இருக்கு. கிங் இன்ட்டு பிஷப்னு அடிக்க முடியாது, குயின் அடிக்க முடியாது. இப்போ கிங் இன்ட்டு பிஷப் அடிக்க முடியாது. கிங் இன்ட்டு பிஷப் வச்சா குயின் சப்போர்ட் இருக்கு. கிங் D7 ஆண்டா குயின் சப்போர்ட் இருக்கு. ஸ்கொயர் கண்ட்ரோல் இருக்கு. செக்கு. இங்கே வந்தாலும் செக்கு. குயின் E8 வந்தால் செக்கு. இது இப்போ தான் செக் மேட்டுன்னு அர்த்தம். இப்போ யார் வின்னுனா ஒயிட் வின்னு. ஒயிட் வின்னுனா 1-0ன்னு சொல்லுவாங்க.